Hi guys, this is from Riyazuddin. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ என்டர்பிரைசஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா ஜாஸில் ரொம்ப பெனிஃபிட்டான மிஷின், ரொம்ப ஜாரிங். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் இருக்காது. வாரண்டி நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு வாரண்டி தர போகிறாங்க. என்னென்ன பொருள் அப்படின்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த மிஷினோட டிசைனை பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து அப்டேட் பண்ண மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டிசைன் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இது டோட்டலாகவே லாக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டர்ன் பண்ணும் போது லாக் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கு பேக் டேக் இருக்குது. இதில் ஆட்டோ பேக் டேக் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இருக்குது. எல்இடி லைட் ஃபங்க்ஷன் நீங்கள் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கு நீங்கள் ஸ்லோ, அதாவது ஒரு ஸ்ட்ரோக்கு காலர் டேனிங் இதெல்லாம் அந்த திருப்புற இடத்துலலாம் வந்து நீங்கள் ஸ்லோ பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த பட்டனால். நீங்கள் ரன் பண்ண பிறகு மிஷின் ரன் ஆகிடுச்சு. மிஷின் ரன் பண்ண பிறகு இந்த பட்டன் அழுத்துனீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரோக் வந்து மூவ் பண்ணலாம். இது வந்து தைக்கிற வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, 3 வருஷம் வாரண்ட்டி, அது என்னென்னு சொல்லிடுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோட்டார் போர்டு இதுதான் வாரண்ட்டி தருவாங்க. ஆனால் நம்ம அதை தரப்போகிறதில்ல. நம்ம டோட்டலாகவே எல்லாமே தரப்போகிறோம். என்னென்ன தரப்போகிறோம் தெரியுமா? ஃபஸ்ட்டு மெயின் எது? பிசிபி. இந்த மிஷினுக்குள்ளே இருக்கிற பிசிபி உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி 3 இயர்ஸ்க்கு தரும். அண்டு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயோட சென்சாரு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி தரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட் கண்ட்ரோல். இந்த ஃபுட் கண்ட்ரோலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு, எரர் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நாங்கள் மாற்றி தரோம். வித்தவுட் சார்ஜே இல்லாமல். அண்டு எல்இடி லைட் நிறைய பேருக்கு போயிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த எல்இடி லைட்டும் வாரண்டியில் வருங்க. உங்களுக்கு இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் 3 வருஷம் வாரண்டியில் நாங்கள் இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் மாற்றி தரோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாபின் வைண்டர். அடிக்கடி ரப்பர் கட் ஆகலாம், கவலைப்பட வேணாம். இனிமேல் நாங்கள் வந்து பாபின் வைண்டரும் இந்த 3 வருஷத்துக்கு வாரண்ட்டி தரோம். கண்டிப்பாக எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ஸ்ரீ என்டர்பிரைசஸ். எங்கிட்ட வந்து இது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் காட்டுறேன். உள்ளுக்குள்ளே இருக்கிற மோட்டார், இந்த மோட்டாரும் 3 வருஷம் வாரண்டி தரோம். எவ்வளோ பொருள் வாரண்டி கொடுத்துருக்குறோம் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட வந்து 6 பொருள் உங்களுக்காக வாரண்டி கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நம்ம ஸ்ரீ என்டர்பிரைசஸ்க்கு வாங்க. நம்ம ஜாஸ் ஸ்விங் மிஷினோட அந்த டிசைனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மிஷினில் வந்து வைப்ரேஷன் இருக்காது, பவர் சேவரு. நீங்கள் ஒரு 10 மிஷின் வாங்கி ஒரு கார்மெண்ட்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னி வரைக்கும் ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு 10 வருஷமாக அந்த ஜாஸ் மிஷின் கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வாங்கி இது வரைக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது கிடையாது. அந்த வீடியோ வந்து நம்ம நாளைக்கு எடுப்போம். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு என்னென்ன இந்த மிஷினோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாட்ச் திஸ் வீடியோ. போட்டாச்சு. இப்போ அடியில் இருக்கிற த்ரெட்டை மேலே எடுக்குங்க. கேஸ் போட்டேன் மேம். ஓகே மேம். இப்போ நீங்கள் வந்து தைக்கலாம். இல்லைங்க வரேன், உங்களுக்கு ஃபேப்ரிக் தந்துடும். இந்தாங்க மேம். இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் வந்து இந்த ஃபேப்ரிக்கை தைக்க போகிறாங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து பேண்ட்டு. இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா பேண்ட் ஃபேப்ரிக்கு. இதை வந்து டபுள் லேயரில் நம்ம ஸ்டிச் பண்ணி குவாலிட்டி எப்படி இருக்குது பார்க்கலாம். ஸ்டிச் லென்த்து டயல் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்குது மேம். இந்த ஸ்டிச் லென்த்து டயல் பார்த்தீங்கன்னா லாக். இது பார்த்தீங்கன்னா இது நம்ம டர்ன் பண்ணோன்னு வச்சுங்க, இந்த பட்டனை இப்படி அழுத்திட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ வச்சு லாக் பண்ணி சின்னது பெருசு பண்ணிக்கலாம். சின்னது வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த பக்கம், பெருசு வேணும்னா அந்த பக்கம் திருப்பிக்குங்க. சின்னது வேணும்னா இப்படி கது பக்கம் திருப்பிட்டு விட்டுடலாம். கைடு தூக்கிட்டு வைக்கிறாங்க உள்ள. நோ தேங்க் மேம். ஃபாஸ்ட்டாக தேங்க மேம். பேக் டேக் அடிங்க மேம். அதில் இருக்குது பாருங்கள் பேக் டேக். ஸ்விங் பண்ணுங்க, ஸ்விங் பண்ணுங்க, அழுத்துங்க. இப்போ நல்லா இப்போ கொஞ்சம் ஹெவியாக அடிச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ப்ரோக்ராம் இருக்குல்ல, 2 ப்ரோக்ராம் இருக்குது. 2 ப்ரோக்ராமில் ஸ்பீடு இன்க்ரீஸ் இருக்குது, டிக்ரீஸ் இருக்குது. இப்போ இவங்க புதுசு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். இந்த மிஷினில் வந்து ஸ்லோ பண்ணி தைச்சிக்கலாம். ஃபாஸ்ட் இல்லைன்னா நீங்கள் ஸ்லோ பண்ணி இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஜாஸ் மிஷினில் டேபிள்லேயும் பார்த்தீங்கன்னா எம்போஸ் இருக்கும், இன்ச்சஸும் இருக்குதுங்க. பின்பக்கமாக அழுத்திக்கணும், நின்றுடும். கைடு தூக்கிட்டு அவ்வளோதான் விடுங்க. பேக் டேக் நல்லா இப்போ உங்களுக்கு திக்காக எவ்வளோ திக்காக அடிக்க முடியுமோ அடித்து பாருங்கள். ரெண்டாம் அடிச்சுக்குங்க. அதான் எஸ் 2 6 பீஸு கைடு தூக்கிங்க மேம். கைடு மட்டும் தூக்கிட்டு வச்சு அடித்து பாருங்கள். மொத்தம் 6 லேயரு. ஓகே, மொத்தம் 6 லேயரு. இது பேண்ட்டு. ஆக்சுவலி வந்து பேண்ட்டு மெட்டீரியல். அது நம்ம தைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆகுதா அது செக் பண்ணிக்கணும். பக்காவாக இருக்குங்க. இவ்வளோ திக்கு ஏறி இருக்குது.
பார்த்தாலே தெரியும் நமக்கு எவ்வளோ திக்னஸ் இருக்குன்ட்டு. மிஷின் எப்படி மேம் இருக்குது? ஸ்மூத்தாக இருக்கா? சூப்பராக இருக்கு. நைஸாக இருக்குது. தேங்க்யூ மேம், தேங்க்யூ. ஆக்சுவலி இதில் வந்து வாரண்ட்டின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லியிருக்கிறேன். எல்லா பொருளும் வாரண்ட்டி வரும். பாபின் வைண்டர்லேருந்து எல்லாமே வாரண்ட்டி வருது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாபின் வைக்கிற ரேக்லாம் இருக்குது. ஒரு பொசிஷன் வேணும்னு வச்சுக்கோங்க மேம். இந்த பட்டன் அழுத்திட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள், ஒன் ஸ்டெப் இதே கண்டினியூவாக அழுத்திட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கும். எல்இடி லைட் வேணும்னா நீங்கள் ஃபங்க்ஷன் பாருங்கள், ஹை லோ ஆன் ஆஃப், ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் அதில் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம் மேம். இது வந்து P1 இதுவுமே போக வேண்டாம். இல்லைங்க ஒரு செகண்ட், இது மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த ப்ரோக்ராம் மட்டும் அது மட்டும் இப்போ 2000 இருக்கலாம் மேம். அதை இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ். எவ்வளோ ஃபோர்ஸபிள் இருக்குது பாருங்கள் மேம். ஹையராக அழுத்தி பிடிச்சிட்டே இருக்கு மேம், மேலே போயிட்டே இருக்கும். 2400 3000 வரைக்கும் ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது ப்ரோக்ராமில் லாக் பண்ணியிருக்கிறாங்க. இது பேட்டர்னில் போய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேட்டர்னில் போய் பார்த்தீங்கன்னா 3000க்கு மேலே போகும். ஜஸ்ட் அடிச்சு பாருங்க. தேங்க்யூ மேம். இப்போ மேடம் வந்து த்ரெட்டிங் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு த்ரெட்டிங் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் போட போகிறாங்க பாருங்கள். சிசர் எடுத்து கொடுங்க சார். இதுலேயும் அப்புறம் நெக்ஸ்ட்டு லாஸ்ட்லேயும் போடுவாங்க. ரெண்டாக்கரும் மடிச்சுக்கோங்க மேம். ஒன்று விஷயம் இல்லை, ரெண்டாக மடிச்சுக்கோங்க மேம். உட்காந்துக்குங்க மேம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் டென்ஷன், இந்த டென்ஷனில் போட போகிறாங்க. இந்த சின்ன டென்ஷன் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த டைட்னஸ்க்காக ஒன்று, அதுக்கு கீழே ஹோல்ஸில் எடுத்து போடுவாங்க பாருங்க. போட்டுட்டு டாப் டென்ஷன்லேருந்து சின்ன டென்ஷனுக்கு அடுத்த ரோ போடுறாங்க. ஓகே, போட்டாச்சு. அதுக்கு கீழே ஒரு ஹோல்ஸ் இருக்கா, அதுலேயும் போடுவாங்க பாருங்க. இது த்ரெட்டிங் வந்து ரொம்ப மெயின். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபினிஷிங் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஆகிறதுக்காக அந்த டேக்கப் அந்த ஆக்ஷன் ஸ்ப்ரிங்கில் போட்டாங்க பார்த்திங்கன்னா, இழுத்து ஆக்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் அந்த பின்னில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த டேக்கப் லீவரை மேலே எடுத்துகிட்டு டேக்கப் லீவரில் போட போகிறாங்க. ரெண்டாக மடிச்சு போட்டுங்க, ஈஸியாக இருக்கும். ஓகே, போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்மளோட எம்போஸ் மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரண்ட்டில். இது டோட்டலாகவே நியூ அப்டேட்டில் வந்த மிஷின். அதுக்கப்புறம் வந்து ஃபிங்கர் கார்டு கொடுத்துருக்குறாங்க ஆப்போசிட்டில். எதுக்கு அப்படின்னா புதுசாக தைக்கிறவங்க கை மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக. நூல் கோத்துருங்க. அனைவருக்கும் பாருங்கள், நம்ம ஜாஸ் மிஷினை தைச்சாங்க மேடம். அவங்க நேம் வந்து ஆனந்தி. அவங்க யாரும் இல்லை, அவங்க ஒரு டீச்சர். அவங்க ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் டீச்சர். உங்களுக்கு நல்லா அழகாக ஆரியோ கிளாஸும் அப்புறம் ப்ளவுஸ் கட்டிங்கும் கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம டீச்சர்கிட்ட நிறைய விஷயம் இருக்குது. டீச்சரோட ஃபுல் டீட்டெயில் அண்ட் அட்ரஸ், அவங்க நேம்லேருந்து எல்லாமே கேட்டுக்கலாம். சார் மேம் வணக்கம் மேம். வணக்கம் சார். உங்களோட நீங்கள் எங்கே இன்ஸ்டியூட் வச்சுருக்கிறீங்க? அஸ்னாபுரம், குரோம்பேட். ஆக்சுவலாக வினோபாஜி நகர். என்னென்ன பண்ணுறீங்க நீங்கள்? அங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து டைலரிங் கிளாஸஸ் எடுக்கிறோம். பேசிக்லேருந்து எடுக்கிறோம். இப்போ வந்து ஆரியும் அங்கேயே டீச் பண்ணுறோம். ஆமாம், ஆரியும் பண்றீங்க. ஆமா. அது இல்லாம நீங்க வந்து இது முடிச்சிட்டீங்க, ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிட்டீங்க. ஆமா, ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிட்டு இப்போ கடை வந்து ரீசன்ட்டா வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. வாவ், எந்த இடத்துல கரெக்ட்டா சொன்னீங்க? அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்ட் பாக்ஸ். ஆமா, சைடுல. உங்களோட ஆபீஸ் நேம் மேம்? ஸ்ரீ ஃபேஷன். ஸ்ரீ ஃபேஷன். அது கார்டை மட்டும் காட்ட முடியுமா? கிட்ட காட்டுங்க. 1 செகண்ட் गाइस, பாத்துக்கங்க. இதுதான் மேடமோட கார்டு. அவங்களோட ஃபோன் மேம், உங்க ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ். ஃபோன் நம்பர் அதுல இருக்கும். ஓகே, அது க்ளோஸ் அப்ல. ஓகே, இது பாருங்க. ஃபோன் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இதுதான். நீங்க கண்டிப்பா அஸ்தினாபுரம் போனீங்கன்னா அவங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. மெயினா இப்போ நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு மேம். நீங்க ஜூம் மீட்டிங் இருக்கு இல்லையா, சண்டே டைம் வந்து வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு ஜூம் மீட்டிங் மட்டும் போட்டு ஒரு டைலரிங் கத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும். கண்டிப்பா ஷூரா பண்ணலாம்.
உங்கள் இன்ஸ்டியூட்டில் அதாவது ஃப்ரேம் என்ன சைஸில் வச்சுருக்கிறீங்க? பெரிய ஃப்ரேம் நிறைய ஃப்ரேம் வச்சுருக்கீங்கன்னா ஒரு 10 பேர் உட்காந்து ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி கற்றுக்கிறாங்க. ஒரு 10 பீப்புள்ஸ் உட்காரலாம். அந்த அளவுக்கு இடம் இருக்குது. இருக்கு. நீங்கள் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்கள் மேம். உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுட்டு கஸ்டமர்ஸை வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறேன் மேம். கண்டிப்பாக உங்கள் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் மேம். கண்டிப்பாக தேங்க்யூ. ஓகே காய்ஸ், இப்போ மேடம் வந்து இன்டர்வியூ கொடுத்தாங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து இந்த மிஷினில் இருக்கிற ஃபங்க்ஷன்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, P20 வரைக்கும் இருக்குது. நம்ம P20லாம் போக தேவையில்ல. நமக்கு தேவையான ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா ஸ்பீடு இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ். அதுக்கப்புறம் நீடில் பொசிஷன் பார்த்திங்கன்னா அப் டவுன்னு இருக்கு இல்லையா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளோவை நான் அழுத்தும் போது அந்த டாட் பார்த்திங்கன்னா மேலே போயிடுச்சு. அதே டாட்டு கீழே வரணும் அப்படின்னா கீழே அழுத்தினா கீழே வரும். இது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊசி வந்து மேலே கீழே நிற்கிறதுக்காக அந்த ஃபங்க்ஷன் ஜாஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் இந்த வாரண்ட்டி விஷயத்தை யாரும் மறந்துடாதீங்க. மொத்தம் 6 பொருளுக்கு வாரண்ட்டி தராங்க. நீங்கள் வாங்குகிற மிஷினுக்கு 6 பொருள் வாரண்ட்டினா பாருங்கள், பார்கன் வைண்டர் ரப்பர் முதல் கொண்டு வாரண்ட்டி. அதனால் ரொம்ப பெனிஃபிட்டு. இந்த மிஷினோட இந்த அழகெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டிச்சோட லென்த்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டயல் பண்ணும்போது இப்படி தானே நீங்கள் பெருசு பண்ணீங்க. ஆனால் இந்த மிஷினில் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் இது பாருங்கள். இந்த பக்கம் உள்பக்கம் பண்ணால் பெரிய தையல், அந்த பக்கம் திருப்பினீங்கன்னா சின்ன தையல். இதுதான் இல்லை. இது வந்து நம்ம வந்து டிஃபால்ட்டாக மாற்றி வச்சுருக்கிறோம். எல்லா மிஷினும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா, இந்த மிஷினில் நாங்கள் மாற்றி வச்சுருக்கோம். நீங்கள் பெருசு பண்ணிங்கன்னா இதில் அதாவது இந்த டயல் சின்னது இப்படி திருப்பினீங்கன்னா கிளாக் வைஸில் திருப்பினீங்கன்னா தையல் சின்னதாகும், ஆன்டி கிளாக் வைஸில் திருப்பினீங்கன்னா தையல் பிடிச்சாகிடும். மிஷினோட ஷேப் மட்டும் பாருங்கள் பேக்கில்.